வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போறது துவரம்பருப்பு பீக்கங்காய் வச்சு கூட்டு பண்ண போறோம். துவரம்பருப்பு பீக்கங்காய் கூட்டு. அதுக்கு தேவையான பொருள்: ஒரு பெரிய பீக்கங்காய் லேசா மேல் தோல் மட்டும் எடுத்துட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 10 சாம்பார் வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு சின்ன ஸ்பூன் ஜீரக பொடி, 1/4 ஸ்பூன் பெருங்காய பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தேவையான அளவு, பருப்பு வேக வச்சு அதுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கேன். உப்பு தேவையான அளவு, சமையல் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட். சரிங்களா? தாளிக்கிறதுக்கு எண்ணெய் போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு பின்ன இதை வதக்கி செய்ய போறோம். வாங்க பாருங்க. கடாயை வச்சிருக்கேன். வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவு, 3-4 ஸ்பூன் அளவுல எண்ணெய் போட்டுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்டே அதில் கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு தாளிச்சிடுறோம். பிறகு தாளிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் உளுந்தம் பருப்பு போடுங்க, கடுகு கொஞ்சம் போடுங்க. எப்பவும் உளுந்தம் பருப்பு கொஞ்சம் லைட்டா செவக்கட்டும், அப்போ போடுங்க. அடுத்த பொருள் அது செவந்த உடனே தான் போடணும். கடுகு கொஞ்சம் போடுங்க. அதோட கூட ஜீரகம் பவுடர் எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கலாம். எப்பவும் ஜீரகம் ஜீரணத்துக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால போட்டுக்கலாம். கொஞ்சம் செம்மில் அடுப்பு வச்சுட்டு பாருங்க, அது பொரியுது. இப்போ இந்த வெங்காயம் 2 நிமிஷம் வதங்கின உடனே தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் எப்பவும் ஃபர்ஸ்ட் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்போதான் நீங்கள் மதியம் வச்சாலும் நைட்டு வரைக்கும் கூட அந்த சாம்பாரோட்ட ஏதாவட்ட கெடாமல் இருக்கும். வெங்காயம் மட்டும் நல்லா கொஞ்சம் வதங்கிச்சு. பாருங்க, தக்காளி, பச்சை மிளகாய் அதாவது 2 நிமிஷம் வதங்கிட்டு நீங்க போட்டா கொஞ்சம் ஈஸியா சீக்கிரம் வதங்கிடும். உப்பு ஃபர்ஸ்ட் அப்பவும் கம்மியா போடுங்க. குழம்பு ரெடி பண்ணிட்டு பின்ன டேஸ்ட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரம் உப்பு மட்டும் ஃபர்ஸ்ட் லிமிட்டா போட்டுட்டு பின்னால போட்டுக்கலாம். ரெடி பண்ணி லாஸ்ட்ல பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஃபர்ஸ்டே காரம் போட்டாலும் அதிக அளவுல ஆயிடும், உப்பு போட்டாலும் அதிக அளவுல கரிப்பா இருக்கும், அதனால சாப்பிட முடியாது. அதனால இப்படி பண்ணுங்க. தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிட்டுன்னா காய் போட்டு வதக்குங்க. பாருங்க, தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சிடுச்சு. அப்புறம் இந்த காயை போட்டுக்கலாம். காய் போட்டுட்டு அதுல கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் இந்த சாம்பார் பொடி, ஜீரக பொடி, பெருங்காய பொடி எல்லாம் போட்டுட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் சிம்லே வச்சுக்கோங்க அடுப்பு. வதக்கிட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சமா தண்ணி வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துல அந்த காய் வெந்துடும். அது பிறகு பருப்பு கூட்டி டேஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் திக்கா இருக்கிற மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கலாம் குழம்பு. கூட்டு இதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்காங்க. கொஞ்சம் ஒரு 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம திக்கா பண்ண போறதுனால தண்ணி நீங்க கம்மியா வச்ச பீக்கங்காய் லேசா இருக்கிறதுனால சீக்கிரமா வெந்துடும். பாருங்க, இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். சரிங்களா? பாருங்க, அவ்வளவுதான். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்க. சேர்ந்த மாதிரி நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. குழம்பு கூட்டு பீக்கங்காய் துவரம்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, தேங்காய் அப்போ லாஸ்ட்ல போட்டு இறக்குங்க. இப்போ ஃபைனலா கொத்தமல்லி பாருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா தூவிட்டு இறக்கிடலாம்.
பாருங்க, நம்மளோட துவரம்பருப்பு பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களும் இது போல செஞ்சு பாருங்க, ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.